Dr. Rita Rajan very readily came forward to put together this tribute to the memory of Vinjamuri Varadaraj Iyengar. And the presentation has been put together by the research scholars of the Advanced School of Carnatic Music, Kavita, and Praveena, who is here to take us through the presentation. The music will be provided by Preeti and Swati of the third year of the Advanced School of Carnatic Music. Now it's over to you, Dr. Rita. You know the details, 45 minutes from now, and then question answers. Ellarku namaskaram, respected Mr. President, Secretary Sri Sriram, Sangeetha Kalanidhi designate, my dear Soumya, executive members of the Music Academy, members of the advisory board, Srimati Sandhya Giri Vinjamuri. I'm so happy to give this presentation today, Vinjamuri Varadaraj Iyengar, a tribute. முதன் முதல்ல இவரை பற்றி ரொம்ப அழகாக வந்தது சங்கீதம் டாட் காம் வெப்சைட் லான்ச் பை வித்வான் சஞ்சய் சுப்பிரமணியமன் ஸ்ரீராம். அப்புறம் லேட்டர் இந்த 2002 ஸ்ருதி இஷ்யூவில் தெர் வாஸ் அன் எக்ஸ்க்ளூசிவ் ரைட்டிங் ஆன் ஸ்ரீ விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார் பை ஸ்ருதி பட்டாபிராமன். And he has also acknowledged that his primary source was Sangeetam.com, which had its inputs from Srimati Sandhya. Now to the topic. Sri Vinjamuri Varadaraj Iyengar, Gana Kalanidhi, Dr. Vinjamuri Varadaraj Iyengar, he was born in 1915. And lived up to 1991. He hailed from a Sri Vaishnava Swayam Acharya Purusha family from Sri Villiputtur, Tirunelveli district. His parents were Vinjamuri Sri Bhavanacharya and Srimati Kanakavalli. Sri Vinjamuri Varadaraj Iyengar was the youngest of the 13 children. Father V. Bhavanacharya, he was an advocate and chairman Guntur municipality. And he hosted many great musicians and great freedom fighters at his house. Peri peri vidwangalla avaru veetla vandu thanguvargal. Arikudi Ramaraja Iyengar, Veena Seshanna, Paru Sundaram Iyer, to just name a few. அண்ட் வீணை வெங்கட்ரமண தாசன் அந்த காலத்தில் பெரிய வித்வான், இப்படி வச்சுன்னு வீணையை வாசிப்பார் நிற்க வச்சுண்டு. அந்த மாதிரி பெரிய பெரிய வித்வான்கள் அண்ட் ஆல்சோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் லைக் சரோஜினி நாயுடு, இவாள்லாம் தேவர் ஆல் ஹோஸ்டட் பை ஸ்ரீ பாவனாச்சாரியா. ஐ ஜஸ்ட் ரிமெம்பர் அன் இன்ட்ரெஸ்டிங் அனக்டோட் அபவுட் ஸ்ரீ விஜயமூரி வரதராஜ ஐயங்கார் வென் ஐ சே ஃப்ரீடம் ஃபைட். As a young boy, he was not even 15, I think. I read this elsewhere. He just took part in a procession that was in opposition to British rule. And he also raised slogans, anti-British slogans. And naturally, he was arrested and produced before the police. And the police insisted that he tendered apology. And Varadaraj Iyengar just refused. And he also refused to give a letter of apology, so he was produced in the court. And there the magistrate acquitted him because he was a minor. So this patriotism that runs in the family, and Varadaraj Iyengar's five brothers, they were all advocates by profession, and four of them were also musicians. So it was a family of advocates, musicians, and who had immense love for the country, patriotism. And Varadaraj Iyengar's seven sisters, they were also very systematically trained in music.
And he was one of those very few musicians of the earlier days who are also graduates, like J.N.B. Sal and a few others. Vardaraj Iyengar was a graduate from the Andhra University. And he had his initial training in music from Vidwan Piratla Sankara Sastri of Muthiyala Samasthanam in Andhra Pradesh. And when he started learning from the guru, Piratla Sankara Sastri, Varadaraj Iyengar was just 5 years old. Next slide. Sri Piratla Sankara Sastri, he was attached to the Muthiyala Samasthanam, but migrated to Guntur to teach the daughter-in-law of the Rani of Chintalapalli. And there, Sri Bhavanacharya, Varadaraj Iyengar's father, requested Piratla Sankara Sastri to teach his daughters also. And while teaching the daughters of Sri Bhavanacharya, that is Varadaraj Iyengar's father, the guru, he could see that the child was so passionate. He was just 3 years old, Varadaraj Iyengar. He was so passionate, and he used to just come when the music lessons took place. So he just waited for 2 more years and started teaching him, Varadaraj Iyengar, when he was about 5 years old. A few more details about Piratla Sankara Sastri. He was the Sishya of Tiruvathiyur Thyagaiyar, son of Veena Kuppaiyar, who learned directly from Thyagaraja Swami. And he was also an experts committee member here at the Music Academy and had taken part in the discussions and in the morning proceedings in the earlier days. Then after graduation, Varadaraja Iyengar came to Madras and he joined the Music Vidwan diploma course at the Madras University Department of Music in 1936. And the department was headed by Vidwan Tiger Vardacharya. And there is a very interesting photograph which will come towards the end of this talk. It's a very interesting photo. Yes. Even after completing the Music Vidwan diploma course, Vijayamuri Vardaraj Iyengar continued to learn from Tiger Vardacharya, accompanied him on his various concert tours, and also gave vocal support to him. Besides, he had a great admiration and fascination for Sri Arikudi Ramanuja Iyengar's music and considered him as his Manasika Guru. So he just successfully blended the Banis of Tiger and Arikudi. So whenever he sang, people used to affectionately call him Kutti Puli, Juliet Tiger, and Kutti Ariyakudi, and Andhra Ariyakudi. So this is how he was affectionately called by his Rasikas. Now, this is a picture that came in the Hindu. Mr. V. Vardarajan, who was, who won a gold medal, yes. As the winner in the music competition in vocal music held by the Music Academy. This was in 1935. The interesting thing that happened here during the competition was, before announcing the final results, the judges asked Vijayamuri Vardaraj Iyengar to tune the tambura. And the young boy tuned the tambura in just about 2 or 3 minutes so accurately, so perfectly. And C.S. Iyer, brother of Sir C.V. Raman and also a Vidwan and member of the experts committee, he was so surprised and excited that he announced another gold medal for Varadaraj Iyengar on the spot. So at the academy, Sri Vijayamuri won 2 gold medals. Then his first performance
was at the age of 7 at Guntur in the august presence of Mysore Veena Seshanna. Then, when he was in his teens, Varadaraja Iyengar gave a very memorable concert at the Muthiyala Samasthanam. Actually, on the Samasthanathil Aniki, our Guru, Piratla Sankara Sastri, Padar Dairindadu. In the last minute, he was not well, and he recommended to the Zamindar of Muthiyala Samasthanam that his disciple, Vinjamuri, took his place. And the Zamindar was a bit apprehensive because in the Chinnapayam Padu Anan. But to everybody's surprise and admiration, Vinjamuri Varadaraja Iyengar gave an excellent concert that brought tears in the eyes of the Guru or Sonaram. Is your Guru this Sankara or that Adi Sankara? Mari Rumbo Guru and the Rumbo Unarchi Vasapatar Nisolva. Ade Madre, when Vinjamuri Iyengar was just 20 years old, Madras Rasigaranjani Sabala, he sang in the place of Arikudi Ramaraja Iyengar. அன்னைக்கு அரிக்குடி ராமானுஜ ஐயங்கார் கச்சேரிக்கு கும்பகோணம் ராஜமாணிக்கம் பிள்ளை வயலின், புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை மிருதங்கம். கடைசி நிமிஷத்தில் அரிக்குடி அவர்களால் பாட முடியல. அவரே அரிக்குடியே இன்றைக்கி விஞ்சமூரி பாடட்டும்னு ரெக்கமெண்ட் பண்ணார். அண்ட் தட் வாஸ் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் கான்சர்ட். அப்போவே அந்த வயசுலேயே அவர் பெரிய பெரிய பக்கவாத்தியங்களோடு சிறப்பாக கச்சேரி பண்ணியிருக்கிறார். Then he became the Asthana Vidwan of Trivankur Samasthanam. There, in the presence of the Raja Chitra Thirunal and Rani Setu Parvati Bai, he sang an excellent Todi Raga, and on the spot, both the king and the queen conferred the title Todi Varadaraja Iyengar on him. In the Madri, Todi Varadaraja Iyengar, Kalyani Varadaraja Iyengar, Kamas Varadaraja Iyengar, ivarku nariya titles andha naal rasigargal periya patrons avanga kuduthirukka. Ella periya pakkavadiyangal dhaan avarku mukavasi. Chaudaiya, appuram Dwaram Vengatasami Naidu, avar romba பக்கவாதியம் வாசிக்க மாட்டார், சோலோ தான் நிறைய வாசிப்பார். அப்படிப்பட்டவரே ஃபார் அ ஃபியூ கான்சர்ட்ஸ் இயர்ஸ் அக்காம்பனிட் விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார், தென் பரூர் சுந்தரம் ஐயர், திருவாலங்காடு சுந்தரேஸ் ஐயர், ஆர்கே வெங்கடராம சாஸ்திரி, எஸ் மருங்காபுரி கோபாலகிருஷ்ண ஐயர், இவர்கள்லாம் வரதராஜ ஐயங்காருக்கு வயலின் வாசிச்சிருக்கா. அதே மாதிரி புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை, பால்காட் மணி ஐயர், பழனி சுப்பிரமணிய பிள்ளை, வேலூர் ராமபத்ரன் வாழலாம் மிருதங்க வாசிச்சிருக்கான். தென் ஹி மேட் ஃப்ரீக்வெண்ட் ப்ரீவியஸ் ஸ்லைட் இஸ் ஸ்டில் தென் எஸ் ஹீ வெண்ட் அப்ராட் அ நம்பர் ஆஃப் டைம்ஸ் இன் த 40s அண்ட் த ஏர்லி 50s டு ரங்கூன், குலாலம்பூர், கொலம்போ, ஜாஃப்னா, கேண்டி அண்ட் சிங்கப்பூர். எஸ் நெக்ஸ்ட் போர்ட். நிறைய இன்ட்ரெஸ்டிங் அனக்டோட்ஸும் வரதராஜ ஐயங்கார் கச்சேரிகளில் நடந்திருக்கு. ஒரு கச்சேரியில் சௌடையா அவர்கள் வயலின், பழனி சுப்பிரமணிய பிள்ளை மிருதங்கம். சௌடையா வளர் லாஸ்ட் மினிட்ல வர முடியல, என்ன பண்ணதுன்னு யோசிச்சுருச்சே. ஃப்ளூட் மாலி டிஆர் மகாலிங்கம், ஹி வாஸ் அமங் த ஆடியன்ஸ், ஹீ ஹிம் செல்ஃப் கேம் ஃபார்வர்ட். நான் வேணால் ஃப்ளூட் வாசிக்கிட்டோமா, இஸ் இட் ஓகே, அக்காம்பனி பண்ணிட்டோமா இல்லை. அண்ட் வரதராஜ ஐயங்கார் செட் எஸ். ஸோ அன்னைக்கு கச்சேரி வரதராஜ ஐயங்கார் பாட்டு, டிஆர் மகாலிங்கம் ஃப்ளூட் அக்காம்பனிமெண்ட் இன்ஸ்டெட் ஆஃப் த வயலின், அண்ட் பழனி சுப்பிரமணிய பிள்ளை மிருதங்கம். அதே மாதிரி இன்னொரு கச்சேரி வித்வத் சமாஜத்தில் செம்பை வைத்தியநாத பாகவதர் பாடினார்,
அவருக்கு வயலின் ஃப்ளூட் மாலி, மிருதங்கம் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர். அதுக்கப்புறம் செம்மங்குடி சாரி செம்பை வைத்தியநாத பாகவதத்துக்கு அடுத்தது பாடினது விஞ்சமூலி வரதராஜ ஐயங்கார். இதே செட்டோட மாலி வயலின், மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் மிருதங்கம். அப்புறம் கூட அவரோட வேலூர் ராமபத்திரனும் சேர்ந்துண்டார். ரெண்டு ரெட்டை மிருதங்கம், டபுள் மிருதங்கம் அந்த கச்சேரிக்கு. ஸோ ஹி வாஸ் அகாம்பனிட் பை ஆல் டாப் ரேங்கிங் வித்வான்ஸ் ஆஃப் தோஸ் டேஸ். எல்லாரும் அவாளே முன்வந்து வாசித்தார்கள், சந்தோஷமாக இவருக்கு வாசித்தார்கள். துவாரம் வெங்கடசாமி நாயுடு ஆல்சோ அகாம்பனிட் ஹிம். எஸ் நெக்ஸ்ட். திஸ் இஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். ஹி ஹேட் அ ப்ரீஃப் ஸ்டின்ட் இன் சினிமா. In 1945, the famous cinema director Y.V. Ravan, he wanted to produce a film on Jagannatha Panditarayana. At the time, he was a famous Telugu poet of the 17th century, who was the junior contemporary of the Mughal Emperor Akbar, and he was in the court of Shah Jahan, grandson of Akbar. And the title, his name was Jagannatha, and the title Pandita Raja was conferred on him by Jahangir. Sorry, was conferred by Shah Jahan. அவரை பற்றி ஒரு சினிமா வந்து இந்த ஒய்வி ராவ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கு வந்து டைலாக் அண்ட் சாங்ஸ் பை பாபநாசம் சிவன். அப்புறம் ஹீரோ வந்து எம் கே தியாகராஜ பாகவதர். எல்லாம் போச்சு, அழகாக போச்சு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல தெர் வாஸ் அ டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பிட்வீன் ஒய்வி ராவ் அண்ட் எம் கே தியாகராஜ பாகவதர். அண்ட் தியாகராஜ பாகவதர் ஆப்டர் அவுட், நடிக்க முடியாதுன்ட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ உடனே பாபநாசம் சிவன் ரெக்கமெண்டட் விஞ்சமூலி வரதராஜ ஐயங்கார்ஸ் நேம். ஸோ விஞ்சமூலி ஆக்டட் அஸ் ஹீரோ இன் திஸ் ஃபிலிம், லவங்கின்னு ஒரு ஃபிலிம், லவங்கி ஆர் ஜெகநாத பண்டிதராயான்னு. அந்த நாள் இந்த டைட்டில்ஸ்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும், திஸ் ஆர் தட்னு. ஈவன் இன் ஓல்ட் நாவல்ஸ் லைக் வைமு கோதை நாயக்கியம்மாள் நாவல், வடுவூர் துரசாமி ஐயங்கார் நாவல்லாம் படித்தனா ரெண்டு டைட்டில்ஸ் இருக்கும். ஐ ஹவ் ரெட் ஒன் நாவல் ஆஃப் வைமு கோதை நாயக்கியம்மாள், ஆசை பிரவாகம் அல்லது மைத்திரி கண்ட கனவு, அது மாதிரி சம்திங் லைக் தட், வேர்ட்ஸ் டு தட் இஃபெக்ட். அதில் தட் வாஸ் த ஃபேஷன் ஆஃப் த டே. இதில் யார் யார் ஆக்ட் பண்ணியிருக்காருன்னா, அம்மா அந்த இது போடும், விஞ்சமூரி வரதராஜன் பிஏ டிப்ளமா இன் மியூசிக். அப்புறம் ஹீரோயின் வாஸ் ஒன் குமாரி ருக்மிணி. ஈஷி த மதர் ஆஃப் லக்ஷ்மி, லக்ஷ்மி ஃபிலிம் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி. அப்புறம் ஒய்வி ரா த டைரக்டர் ஹிம்செல்ஃப் ஹாஸ் ஆக்டட். அப்புறம் ஜெயம்மா கே சாரங்கபாணி இஸ் த ஒன் ஹூ ஆக்டட் இன் தில்லான மோகனாம்பாள்னா, கே சாரங்கபாணி இந்த இதில் தில்லான மோகனாம்பாள். ஆமாம், எஸ் எஸ். அண்ட் டிஆர் ராமச்சந்திரன் பின்னாடி பெரிய ஹீரோவாக வந்தார் அவர். அவரும் வந்து ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருக்கார். அப்படியா? அச்சா. ஸோ இந்த ஃபிலிமில் வரதராஜ ஐயங்கார் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்க, பாவன யமுனா தீரம்னு பெஹாகில் ஒரு பாட்டு. அப்புறம் வந்து ஒரு வேர்ஸ், இயம் சுஸ்தா நீ மஸ்தா லவங்கி குரங்கி ரிகங்கி கரோத்துன்னு ஒரு இது வேர்ஸ், அது ஆனந்த பைரவியில் பாடியிருக்கார். இது ரெண்டும் தான் அவர் பாடியிருக்கார். நெக்ஸ்ட். ஸோ இதுதான் அந்த இது. த ஸ்டில் ஃப்ரம் தட் ஃபிலிம் கேன் சி வரதராஜ ஐயங்கார் அஸ் த ஹீரோ, ருக்மணி அஸ் த ஹீரோ இன் எம்பரர் ஷாஜஹான். எஸ். தென் சோ மெனி டைட்டில்ஸ் வேர் கன்ஃபர்ட் ஆன் விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார். இன் 1938 த டைட்டில் கான வித்யா விசாரத பை த சங்கராச்சாரியா சுவாமி ஆஃப் புஷ்பகிரி பீட்டம்னு போட்டிருக்கு. அப்போ வந்து இவருக்கு இந்த டைட்டிலோட சங்கராச்சாரிய சுவாமிகள் இவரை வந்து
ஸ்லாகிச்சு இவரை வந்து ப்ரேஸ் பண்ணி ஒரு ஸ்லோகமும் வந்து சமஸ்கிருதத்தில் கம்போஸ் பண்ணான்னு சொல்கிறார். தென் த டைட்டில்ஸ் தட் வர் கன்ஃபர்ட் காயக ரத்னா, அப்புறம் கான கலாநிதினு காக்கிநாடாவில் அது ரொம்ப பெரிய விருது. அங்கே இங்கே சங்கீத கலாநிதி சொல்லும் போது அங்கே ரொம்ப வசதியாக சொல்லிக்கிறாத கான கலாநிதின். அப்புறம் காயக சார்வபௌம, சங்கீத ஜோதி, இதெல்லாம் டைட்டில்ஸ். தென் ஹி வாஸ் ஆல்சோ கன்ஃபர்ட் த ஆனரரி டாக்டரேட் பை த கொலம்பியா யூனிவர்சிட்டி இன் 1964. அப்புறம் சங்கீத ஜோதின்னு இது வந்து சுவாமி சிவானந்தா ஃப்ரம் ரிஷிகேஷ் அவர் கொடுத்த ஒரு இது டைட்டில். He was associated with so many sabhas and organizations, rombo enterprising, very active personality. Tyagaraja Sangeetha Vidwas Samajam ga Mailapur la 1946 la he was the first general secretary, and he was vice president Sikan Hyderabad la South Indian Cultural Association, then member executive committee Andhra Pradesh Sangeetha Natak Academy Hyderabad, and also vice president in so many sabhas in so many places, not only in Hyderabad, in Berhampur and so many, Kakinada and so many places all around India. Then the official post that Vinjamuri Vardaraja Iyengar held in 1952-53, he was the first principal of the Central School of Music and Dance, Hyderabad. The central government appointment is there. One year he was there. Then, before that, 1943, la All India Radio, la Madras, la then 1956, so 1964, he was producer All India Radio. Adu Hyderabad, from a very remarkable period. He had contributed so much as the producer during those 8 years. Vardaraja Iyengar was a very remarkable composer, even though he had composed he had composed about 15 compositions. He was a noted composer of Varnam, Kirtana and Javali, also Tillana. அவருடைய முத்ர வந்து வரதராஜ. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பேர்லையும் அவர் அந்த முதிரையை வச்சு கீர்த்தனைகள் பண்ணியிருக்கார். அந்த கீர்த்தனைகளை வந்து வித்வான் ஆர்கே ஸ்ரீகண்டன் அவர்கள் ஒரு சீடியாக கொடுத்துருக்கார், வித் அ பிரீஃப் டாக் ஆன் விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார். ஒரு வர்ணம் கம்போஸ் பண்ணியிருக்கார் 5 கன ராகங்களில். இட் இஸ் த ஒன்லி கம்போசிஷன் ஆஃப் இட்ஸ் டைப். அண்ட் ஹி ஆல்சோ கம்போஸ்ட் இன் ரேர் ராகாஸ் லைக் ஸ்வரரஞ்சனி, சங்கரி, செட்டா. ஹிஸ் ஃபஸ்ட் கீர்த்தனா ஜாகேலரா இன் ஹேமவதி ராகா, இட் வாஸ் கம்போஸ் அட் த ஏஜ் ஆஃப் அபவுட் 25. இட்ஸ் எ வெரி பாப்புலர் கீர்த்தனா. And when Mahatma Gandhi was assassinated on January 30, then spontaneously he composed a kirtana on Mahatma Gandhi in Karara Priya Raga. And he has composed 3 javalis. இதில் வந்து ஒரு 2 ஜாவளி, ஒரு ஜாவளி சாரங்கா ராகத்துலேயும், இன்னொரு ஜாவளி மணிரங்கலையும் இருக்குது. Very rare to find javalis in such ragas. இப்போ வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அட்வான்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கனராக வர்ணம் விஞ்சமூலி வரதராஜா எங்காருடைய அந்த அந்த வர்ணத்தையும் இந்த ஜாகேலரா அதையும் பாடுவார். ஹேமவதி ராக கீர்த்தனம் வர்ணம் பாடல்
இதில் என்ன நம்ம கவனிக்கணும்னா, இது பூர்வாங்கத்தில் நாட்ட கௌள ஆரபி வராடி ஸ்ரீ, உத்தராங்கத்தில் நாட்ட கௌள ஆரபி ஸ்ரீ வராடி. ஏன்னா தெர் இஸ் ஆல்சோ ட்ரெடிஷன் இன் விச் வராடி அக்கஸ் அஸ் த லாஸ்ட் ராகா ஆஃப் த கன ராகாஸ். வீணதனமாளுடைய கனராக தானத்தில் கூட வீல் ஃபைண்ட் வராளி அஸ் த லாஸ்ட் ராகா, நாட் ஸ்ரீராகா. So that kind of tradition seems to have prevailed. Anala, he has respected both the traditions. So Purvangam vandu Natagavula Arabi Varali Sri and Uttarangam Natagavula Arabi Sri Varali. And mari pannirkar. Amma andu indha paadu. Jagayila paadu. Jagayila ra ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕೂಜಾಗೇಲರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕೂಜಾಗೇಲರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕೂಜಾಗೇಲರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕೂಜಗರವದೇ ಮೀರರ ಮಾಜ ಚುಟಕು ವೇಗರವದೇ ಮೀರರ ಮಾಜಗೇಲರ ರಾಗರತ್ನ ಮಾಲಿಕ ಚೇರಂಜಲ್ಲು ರಾಗರತ್ನ ಮಾಲಿಕ ಚೇರಂಜಲ್ಲು ತ್ಯಾಗರಾಜಾಧಿಪಶಿ ನಿಲಯ ವಸ ಜಗೇರರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟಕು ವೇಗರವದೇ ಮೀರರ ಮಾಜಗೇರರ
ಕರಿ ರಾಜು ಮೋರಲಿಡಿ ನಂದನೆ ಕರುಣ್ಯಮುತು ಕಬಗಲೆದ ವರ ಭಕ್ತ ಪೋಷ ವಾಗೀಶನುತ ವರ ಭಕ್ತ ಪೋಷ ವಾಗೀಶನುತ ವರದ ರಾಜ ಸೇವಿತ ರಾಜ ರಾಜ ಜಗೇಲರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕುವೆಗರವದೇ ಮೀರ ರಾಮ ಜಗೇಲರ ನನ್ನು ಬ್ರೋಚುಟ ಕೂ These two compositions were taught by Vidushi Sumitra Vasudev. Pro Padmavati Thayar Melliyum Varadaraja Iyengar Sankarabanathil or Kirtana compose pannirkar. Padmavati Thayar Mel irukkira ore or Kirtana adha da. Yes, next slide. Yeah, I did it. Vijayamuri Varadaraja Iyengar had contributed so immensely to All India Radio. 1943 Madras All India Radio he offered music lessons and the program per Gana Lahareen. Avarude student vandu appo avarkitta kathundathu and the music lessons la kathundathu about 12 13 year old one girl called Govindamma, and her full name was Tota Govindamma. And later she became the famous Telugu film actress T.G. Kamala Devi. So the T.G. stands for Tota Govindamma. Then in the mid 40s Vijayamuri gave many radio talks on various subjects in music. நிறைய ராகலக்ஷணம் அப்புறம் ஆன் சோ மெனி கம்போசர்ஸ் அபவுட் தேர் ஒர்க்ஸ் சோ மெனி இன்ட்ரெஸ்டிங் ஏரியாஸ் இன் மியூசிக் அதெல்லாம் பற்றி நிறைய டாக்ஸ் கொடுத்தார் அண்ட் அப்பாயிண்டட் அஸ் கர்நாடிக் மியூசிக் ப்ரொடியூசர் அட் த ஹைதராபாத் ஆல் இண்டியா ரேடியோ 1956 64 வர முதல்ல இந்த ஃப்ரீடம் வரத்துக்கு முன்னாடி இந்த ஹைதராபாத் There was broadcasting going on in Hyderabad, and that was called Deccan Broadcasting Corporation, run by the Nizam. After freedom, when All India Radio was established, Modal Carnatic music producer for Hyderabad All India Radio was Sri Vijayamuri Varadaraja Iyengar. 8 varsham irundar. Appo avar pannirukkira oru contribution, oru seivam endu magathaanadhu. Nukala Chinna Satyanarayana, he says, the Hyderabad, the Tanjavur Sangeethatta kondu vandhi, the Andhraavil, the Hyderabad radio station moolamaga, introduced Carnatic music and made the Hyderabad radio station as the Carnatic music center of Andhra Pradesh. Nu sollirukka, adhu romba unmaiyana vaarthai. நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஹீ ஆஃபர்ட் பக்தி ரஞ்சனி இன்னமும் போயிட்டுருக்கு அதெல்லாம் லய விநியாசமும் இந்த லய விநியாசம்னா இந்த ஆல் இண்டியா ரேடியோ ஆயிரை வித்வான்கள் யூஸ்வலாக அவளை கூட்டு ஒரு இது ப்ராட்காஸ்ட் பண்ணிடுவாள் இது மிருதங்கம் எட்ஸட்டா எட்ஸட்டா பர்கஷன் அந்த மாதிரி இல்லை ஹீ யூஸ் டு கால் இன்வைட் பர்கஷனிஸ் ஃப்ரம் ஆல் ஓவர் சவுத் இண்டியா கேரளாலேருந்து கூப்பிடுவார் கர்நாடகாவிலேருந்து கூப்பிடுவார் ஆந்திராவிலேருந்து கூப்பிடுவார் தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிடுவார் எல்லாரையும் சேர்த்து வச்சு லய விநியாசம் அந்த மாதிரிலாம் ஹி ஹட் டன் தென் லயச்சித்திரமும் சங்கீத சுதா துவனி நிகாரிகா வாத்திய சங்கீதம் இந்த வாத்திய பிருந்தா தென் ராகலக்ஷணமும் ப்ரோக்ராம் தென் ராகம் தான பல்லவி அப்புறம் சங்கீத கோஷ்டி அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சங்கீத கோஷ்டின்ற ப்ரோக்ராமில் பெரிய வித்வான்கள் அவளோட ஒன்றுமே தெரியாதுப்பா சங்கீதத்தை பற்றி எதை கேட்டுப்பா நோ விசஸ் இவ ரெண்டு பேரையும் வச்சு ஒரு இன்டராக்டிங் செஷன் வச்சு ஹவு த கிரேட் வித்வான்ஸ்
அவளுக்கு சங்கீதத்தை பற்றி இவளுக்கு புரிகிற மாதிரி அழகாக சொல்லி சொல்லி அவள் போக்கிலே அவளை பேச வச்சு இவள் வந்து அழகாக இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவளை டியூட்டர் பண்ணி அந்த மாதிரி இட் வாஸ் சீம்ஸ் டு பி அ வெரி இன்ட்ரெஸ்டிங் ப்ரோக்ராம் தென் அண்ட் தட் வாஸ் கால் சங்கீத கோஷ்டி தென் லயசுதா தீஸ் ஆர் த ப்ரோக்ராம்ஸ் அண்ட் தென் ஹீ ப்ரொடியூஸ் தீமேட்டிக் ஃபீச்சர்ஸ் ஆன் கம்போசர்ஸ் அண்ட் ஆப்பராஸ் தென் செட் மியூசிக் டு லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் பை ஆதிசங்கரா அது அப்புறம் யாதகிரி லக்ஷ்மி நரசிம்ம சுப்ரபாதம் இது ரெண்டுத்துக்கும் டியூன் பண்ணி ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கார் அண்ட் ஹீ ஆல்சோ செட் மியூசிக் டு திருப்பாவை அண்ட் ப்ராட்காஸ்ட் ஜூரிங் டிசம்பர் ஜான்வரி நம்மளுக்கு வழக்கமாக தெரிஞ்சது அரியக்குடி ராமானுஜயங்கார் அவர்கள் டியூன் பண்ணது ஆனால் விஞ்சமூரி வரதராஜயங்கார் அவர்கள் டியூன் பண்ண சில திருப்பாவை இப்போ இன்றைக்கி பிரபலமாக போயின்ட்டுருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாரிமலை முடிஞ்சில் 23வது திருப்பாவை மாரிமலை பிலஹரி பாடம் இல்லையா நான் அது ஐயங்கார் டியூன் பண்ணதுன்னு நினச்சிருந்தேன் தட்ஸ் டியூன் பை விஞ்சமூரி வரதராஜயங்கார் ஆக்சுவலி வரதராஜயங்கார் அரியக்குடி ராமானுஜயங்கார் அதை மனிதங்களை வந்து டியூன் பண்ணியிருக்கார் லைக்வைஸ் நாயகநாயன் என்ற இந்த 16வது திருப்பாவை அது வந்து இப்போ நம்ம பாரதி மோகனம் இல்லையா எம்எல்ஏ அவர்களும் பாடியிருக்கிறார்கள் அதை ஆக்சுவலாக விஞ்சமூரி வரதராஜயங்கார் அவர்கள் டியூன் பண்ணது அரியக்குடி ராமானுஜயங்கார் அது தர்பாரில் பண்ணியிருக்கார் ஸோ ஆல் திஸ் ஐ கேம் டு நோ ஓன்லி வென் ஐ வென்ட் த்ரூ தி மெட்டீரியல்ஸ் அப்புறம் ஹி வாஸ் த ஏர்லியஸ்ட் செட் மியூசிக் டு அன்னமாச்சாரியாஸ் கீர்த்தனாஸ் அதுக்கப்புறம் தான் மீதி பேர்லாம் பண்ணது இதை வந்து டிஎஸ் பார்த்தசாரதி அவர்களே அவருடைய லெட்டரில் சொல்லியிருக்கார் விஞ்சமூரி வரதராஜயங்கார் வாஸ் த ஃபர்ஸ்ட் டியூன் ஸ்மித் ஃபார் அன்னமாச்சாரிய கீர்த்தனாஸ் ஸோ விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார் வாஸ் அ மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி அ ரெனவுன் மியூசிஷியன் வித் ஹை ரெஸ்பெக்ட் ஃபார் ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் அ சக்ஸஸ்ஃபுல் கம்போசர் ஆஃப் வேரியஸ் மியூசிக்கல் ஃபார்ம்ஸ் அ மச் அக்ளைம்ட் டியூன் ஸ்மித் ஆத்தர் ஆஃப் மியூசிக் ஆர்டிகல்ஸ் ஆன் வேரியஸ் சப்ஜெக்ட்ஸ் இன் இங்கிலீஷ் அண்ட் தெலுங்கு A good administrator, well-versed in 8 languages, English, Telugu, Kannada, Tamil, Malayalam, Sanskrita, Hindi and Urdu. So he knew 8 languages. And a great philanthropist. One incident, Vidwan, Nagasara Vidwan, Sheikh Chilamolana Sahib, already a guru, ஆதம் சாஹிப் எஸ் அவர் வந்து ஒரு குருகுலம் நடத்தியிருந்தார் அதாவது வீட்டிலே பசங்களை தங்க வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடு போட்டு விதயம் கத்துறது சங்கீதம் கத்துறது வரதராஜ ஐயங்காருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு ஒரு தடவை பார்க்கச்சே வரதராஜ ஐயங்கார் குருகுலம்லாம் எப்படி போயின்ட்டுருக்குன்னு ஆதம் சாஹிப் செல் முடியல நடத்த முடியல பணத்துக்கு கஷ்டப்படுறேன் நிறுத்தி இல்லாமல் மூடி இல்லாமல் இருக்கேன் தென் வரதராஜ ஐயங்கார் சேட் இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணாதீங்கோ எவ்வளோ ஆகும் உங்களுக்கு இந்த குருகுலத்தை நடத்துறதுக்கு இந்த ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு தென் ஆதம் சாஹிப் சேட் ஒரு 50 ரூபா வேண்டியிருக்கும் அந்த நாள் சரி நீங்கள் நிறுத்தாதீங்க நடத்துங்கோ நான் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வரதராஜ ஐயங்கார் சோல் ஆல் ஹிஸ் கோல்டு ரிங்ஸ் கோல்டு செயின் அண்ட் வாட் எவர் ஹி ஹேட் எல்லாத்தையும் விற்று மாதம் மாதம் கரெக்டாக அவருக்கு 50 ரூபா பணம் போய் சேர்ந்துடும் மீன்பயில் என்ன பண்ணார்னா என்ன பண்ணார்னா இவளுக்கெல்லாம் பாவம் வித்வான்கள் தவிர மற்றபடி எப்படி ஒரு கிராண்ட்டுக்கெலாம் எப்படி அப்ளை பண்ணுறதெல்லாம் ஒன்றும் தெரியாது இவரே இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு கிராண்ட் கவர்மெண்ட்டோட கிராண்ட்டுக்கு அப்ளை பண்ணி கூட இருந்து அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்து அந்த கிராண்டியும் வாங்கி கொடுத்தார் அது வரைக்கும் இந்த 50 ரூபா மாதம் தவறாமல் அவருக்கு போயிருந்தது ஸோ அப்படிப்பட்ட ஒரு சத் ஹிருதயம்
சத் சங்கீதம், சத் சங்கம் அவருடைய அசோசியேஷனே எல்லாம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு சத் புருஷன்னா அது ஸ்ரீ விஞ்சமூரி வரதராஜயங்கார். தென் வென் ஹி வாஸ் அபவுட் 47 years old, ஹி மெட் வித் அ வெரி சீரியஸ் ரோட் ஆக்சிடெண்ட். 40 days ஹி வாஸ் இன் கோமா. அண்ட் வென் எவ்ரிபடி ஹேட் லாஸ் ஹோப்ஸ், 41st எழுந்து உட்காந்துட்டார் வித் ஃபுல் மெமரி ஆஃப் த பாஸ், வித் ஃபுல் கான்ஷியஸ்னஸ், எல்லாம் எவ்ரி திங் இன்டாக்ட் பை காட்ஸ் கிரேஸ். ஆனால் போக போக அந்த வாய்ஸில் வந்து கொஞ்சம் வந்து ஹீ வாஸ் நாட் தட் கம்ஃபர்டபுள், அதனால் ஒரு படிப்படியாக அவர் கச்சேரி பண்ணுறதை குறைச்சின்றார். பட் ஹீ கண்டினியூட் இன் த ஆல் இண்டியா ரேடியோ அண்ட் அதர் போஸ்ட். அதாவது எப்போ நம்ம ஒதுக்கிக்கணும்னு தெரிஞ்சதோ அப்போது, அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்மளுக்கு வரதில்லை எல்லாருக்கும். ஐ எம் வெரி சாரி டு சே திஸ். ரொம்ப கௌரவமாக அவர் இந்த ப்ரொஃபஷன்லேருந்து படிப்படியாக விலகி கொண்டார். இப்போ வந்து வீல் சி சம் ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ், அ பேப்பர் மேனுஸ்கிரிப்ட் அண்ட் அண்ட் ஆடியோ கிளிப். இவரை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு அவர் பாட்டு ஒன்றுமே இல்லை, எதுவும் எங்குமே கிடைக்கல. ஆனால் ஒரே ஒரு ஆர்டிபி வந்து இவர் சந்தியா அவர்கள் கொடுத்தார்கள். ஆனால் கிளாரிட்டி போடல, அனௌன்ஸ்மெண்ட் தான் கிளியராக இருக்குது, அப்புறம் ஒன்றும் கேட்கல. இது எஸ் ஆ இந்த ஃபோட்டோ மியூசிக் டிபார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ். இதில் ஃபஸ்ட்டு உட்காண்டிருக்கிறது இந்த சிட்டிங் எல்லா டீச்சர்ஸ், முதல்ல உட்காண்டிருக்கிறது ஒன் உதயராஜவர்மா ஃபார் வீணா. தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் பரூர் சுந்தரம் ஐயர், டைகர் வரதாச்சாரியார், ப்ரொஃபஸர் சாம்பமூர்த்தி. கடைசியில் உட்காண்டிருக்கிறது விஞ்சமூரி வரதராஜயங்கார், ஹூ வாஸ் அ ஸ்டூடெண்ட். எவ்வளோ ஐ வாஸ் ஸோ த்ரில் டு சீ திஸ் ஃபோட்டோ. அவள் அந்த டீச்சர்ஸ்க்கு அவர்கிட்ட எவ்வளோ ஒரு அன்பும் மரியாதையும் இருந்தானா, அவரையும் உட்காந்து வச்சிருப்பா கூட. ஆனால் இவெல்லாம் ஜம்முன்னு உட்காந்துருக்கா, இவர் கையை கட்டின்னு உட்காந்துருக்கார். அப்போவும் தான் ஸ்டூடெண்ட்டுன்றத அவர் மறக்கலை. எஸ் இதெல்லாம் மீதி பேரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுட்டுருக்கா, இல்லாட்ட தரையில் உட்காந்துருக்கா. ஆ இது சாமூர்த்தி சார், அவர் யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா இருந்தார் அந்த டைம்ல. நானே அந்த இதெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் பா, தி ஹேண்ட்ஸ் ஆர் தி டெட் கிவ் அவே. அவருக்கு அப்ப பார்க்கின்சன்ஸ் இருந்ததனால கை இப்படி டைட்டா வச்சு. थैंक यू थैंक यू थैंक यू ஃபார் தி கரெக்ஷன். கேவி கிருஷ்ணாமி ஐயர், தி செகண்ட் பிரசிடென்ட் ஆஃப் தி மியூசிக் அகாடமி. ஓகே थैंक यू. ஐ மே நீட் யுவர் கிளாரிஃபிகேஷன்ஸ், தி நெக்ஸ்ட் வர போட்டோல சரியா இருக்கான்னு சொல்லுங்க. கொஞ்சம் ஜலம். ஆ இது வந்து தியாகராஜ சங்கீத வித்வத் சமாஜத்தில் 1948 எடுத்தது. முதல்ல உட்காண்டிருக்கிறது சிட்டிங்கில் வி சேத்துராமையா, ரெண்டாவது எனக்கு அது யாருன்னு தெரியல, மூணாவது பரூர் சுந்தரமையர், அடுத்தது டிஎல் வெங்கட்ராமையர், அடுத்தது விஞ்சமூரி வரதராஜயங்கார், அடுத்தது வி வி சடகோபன், லாஸ்ட் உட்காண்டிருக்கிறது ஆர்கே வெங்கட்ராம சாஸ்திரி. அப்புறம் நிந்தன்றக்கிறவாள் எக்ஸ்ட்ரீம் ரைட் இஸ் மை குரு ராமநாதபுரம் கிருஷ்ணன் சார். அடுத்ததுமா ஆ இந்த ஃபோட்டோ ஹீ சீன் அலாங் வித் த மைசூர் பிரதர்ஸ். இதில் வந்து ஆத்தர் வித் மைசூர் வீண தோர்சாமை எங்கார் டு ஹிஸ் லெஃப்ட்னு கொடுத்துக்கு. ஐ டோன்ட் திங்க் இட்ஸ் நாட் மைசூர் தோர்சாமை எங்கார், இட் இஸ் ஒன் ஆஃப் த பிரதர்ஸ் சீதாராமன். எக்ஸ்ட்ரீம் ரைட்டில் உட்காந்துருக்குது ப்ரொஃபஸர் ஆர் சத்யநாராயணா, பக்கத்தில் சீதாராமன் ஹிஸ் பிரதர், விஜயமூரி வரதராஜ ஐயங்கார், சந்திரசேகர ஐயா த எல்டஸ்ட், அண்ட் ஆர் விஸ்வேஸ்வரன். சரியா கரெக்ட்? இல்லை இல்லை இல்லை, அது வந்து இல்லை, பிகாஸ் மை ஹஸ்பண்ட் ராஜன் டோல் மீ அது வந்து சீதாராமன், பிகாஸ் த ஃபேமிலி. மிஸ்டர் ராஜன் சொன்னப்புறம் நமக்கு என்ன வேற என்ன கலெக்ஷன் வேணும்? வளம் ரொம்ப ஃபேமிலி. ஜக்தீஷ் இஸ் வவுச்சிங் ஃபார் இட் ஃப்ரம் தி பேக். ஜக்தீஷ் நோஸ் ஆல் ஆஃப் தெம். சரியா? மைசூர் பிரதர்ஸ். ஆ அவருடைய நிறைய அவருக்கு அக்கம்பனி பண்ணது சௌடையா அந்த வயலின், அப்புறம் வந்து மதுரை கிருஷ்ண ஐயங்கார் மிருதங்கம், திங் பின்னாடி ஐ திங்க் பெங்களூர் வெங்கட்ராமன், ஐ எம் நாட் வெரி ஷியர். எஸ்
அப்புறம் திஸ் இஸ் அ மேனுஸ்கிரிப்ட் ரிட்டன் பை ஐ மீன் நோட்டேஷன் பை விஞ்சமூலி வரதராஜ ஐயங்கார். இந்த பாட்டு காலராத்திரி ஸ்வரூபிணின்னு ஊர்மிக்கால அதை ஹி லேர்ன் டைரக்ட்லி ஃப்ரம் ஹரிகேசனரும் முத்தியா பாகவதர் வென் ஹி வாஸ் கேம்பிங் இன் மேல்கோட். மேல்கோட்டில் இருந்தாராம் அப்போது முத்தியா பாகவதர் இவர் அங்கே போய் இந்த பாட்டை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி கற்றுண்டு இதை முதல் முதல்ல இந்த பாட்டை வெளியில் பாடி பிரச்சாரம் பண்ணது விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார். இது அவர் கைப்பட எழுதின நோட்டேஷன். நவ் த ஆர்டிபி குவாலிட்டி ரொம்ப சுமாராக தான் இருக்குது, ப்ளீஸ் பேர் வித் மீ. போடுறா ஆ இருக்கா. வால்யூம் அது நாங்கள் கொண்டு வரலம்மா. பெர்ஹாப்ஸ் டியூரிங் சம் அதர் அக்கேஷன். நான் ஒரு சேயிங் உண்டு, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவுன்னு. இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறது கைமண்ணளவு தான், ஜஸ்ட் அ ஹேண்ட்ஃபுல். வாட் எவர் ஹேஸ் டு பி செட் இட் இஸ் ஸோ வாஸ்ட் லைக் திஸ் யூனிவர்ஸ். அது இது சொல்லாததுக்கு உலகளவு. அந்த மாதிரி ஐ தேங்க் தி மியூசிக் அகாடமி for having given me this opportunity to pay the tribute on Sri Vinjamuri Varadaraj Ayyangar. Thank you. Thank you so much, Dr. Rita Rajan, and thank you, students. It was great that, you so spontaneously came forward, I remember, to agree and to present this entire topic. So very kind of you. And it was very inspiring to see the students. All thanks to Sumitra. No paper, no iPad, no cell phone for lyrics or notation or anything. I think Academy has to set a standard, and that they are doing today. It is so fantastic. They are going as per the Academy traditions. Yeah, very good. I was very happy to see that. Members of the experts committee, Dr. Ramakausalya, would you like to add anything? Dr. M.B. Vedavalli? Bala, would you please?
ரொம்ப அருமையான ஒரு ப்ரெசன்டேஷன். முதல்ல அது ஹிஸ்ட்ரி கிளாஸ் மாதிரி இருந்தது, அப்புறம் போக போக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுது. ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த வாத்திய கோஷ்டி இசை, ஆல் இண்டியா ரேடியோ ஹைதராபாத், சென்னையிலையும் நிறையா இருந்தது, இப்போ அது கேட்கவே முடியறதில்ல. முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் ஜோக் அடிப்பாங்க, வேலையிலாம் சரி வாத்திய கோஷ்டியில் சேர்ந்துருப்பா அப்படின்னு. பட் அதோடய வேல்யூ இப்போ தான் தெரியுது, அது கேட்க முடியாத போது. அந்த வாத்திய கோஷ்டி இசை ப்ரொடக்ஷன் வந்து வெரி ஹை வேல்யூ, அத்தனை ரேர் கிருத்திஸ்லாம் வாசிச்சிருக்கா. ஸோ அது ஒரு இது. அதே மாதிரி இந்த திருப்பாவை நீங்கள் சொன்னது ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஒரு ஐ ஓப்பனர். எல்லாமே அரியக்குடி நினச்சிருந்தோம், ஆனால் அரியக்குடி இது கேட்டபோது இது ரெண்டும் மாறுறதே. ஸோ இது யார் கம்போசர்னே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி ஓப்பன் இட், ஃபென்டாஸ்டிக் ப்ரெசன்டேஷன் மேடம், நமஸ்காரம். தேங்க்யூ பாலா, ஐ திங்க் தேர் வெரி வேலிட் பாயிண்ட்ஸ் தட் யூ ஹவ் ப்ராட் அவுட். அண்ட் யூனோ வி வர் ஆல்சோ டாக்கிங் அபவுட் த சேம் திங், ஆல்சோ இது ரேடியோவில் எங்கே போயிடுது இதெல்லாம், இப்போ ரேடியோவில் அப்படின்னு இதுதான் பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். இட்ஸ் வேனிஷ்ட். டாக்டர் சுமதி, வண்டர்ஃபுல் ப்ரெசன்டேஷன். டாக்டர் ரீதா, ஜஸ்ட் லைன் டு ஆட், அவர் சத்புருஷர் விஞ்சமூரி வரதராஜ ஐயங்கார்னா அவரோட குழந்தைகளும் போத் சந்தியாஸ் பிரதர்ஸ் அஸ் வெல், தே ஹவ் டேக்கன் அ லாட் ஆஃப் ட்ரபிள் டு கீப் ஹிஸ் மியூசிக் அ லைஃப் அண்ட் தே ஆர்கனைஸ் ப்ரோக்ராம்ஸ் இன் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், இன்வைட் கிரேட் மியூசிஷியன்ஸ் டு சிங் and they have been doing a great job also thanks to the family. I think that's well. A very valid point that you have brought out. They have created a trust in memory of Vinjamuri Varadaraj Iyengar, charitable trust, and they have been offering scholarships and prizes in the universities and other places. So much gold, yes, gold medal. I was coming to that academy, yes. Every year the best prize for the Pallavi in the academy sadas is under the munificence of the Vinjamuri Varadaraj Iyengar Trust. That is how the gold medal is given. The medal is given in his name to the best Pallavi performance in the senior category, as it will be done this year also. Yeah, for the past 28 years, it's been going on now. Vidushi Charumati Ramachandran, please. Rita Rajan, it was an eye-opener. We didn't know anything about Vinjamuri, sir. So it was a very nice presentation. One doubt I'm having is, he was born in Srivilliputtur, you said. No, the family came from Srivilliputtur. I want to claim whether he's a Tamilian or a Telugu. No, his ancestors were from Tamil Nadu, Srivilliputtur. So both the states can claim him. No, all the states can claim Varadaraj Iyengar. Why not? He's a pan-Indian. What do you... confine yourself to Tamil Nadu illa konjam Andhra namakku avar irkar illaya adhu da ketta namakku irkar ellarku ellarku irkar but namakku konjam irkar okay thank you. Namaskaram, my name is Subhash Vinjamuri and present I am from Washington, USA, and my son Kamala Kiran is a violinist. So the reason everybody gave me because he is my chittappa, also my guru. One thing I just remember suddenly, I think when I was a student, you know, in engineering college, I came here. When that time this hall was not constructed, during daytime and afternoon concerts outside open, and I used to come to enjoy Ven Pongal and all those things. So yes, my chittappa used to bring me to listen to. But at that time, I heard two people sitting in that canteen, eating the pongal. And one is asking the other, do you know who is that gentleman? The other said, he's familiar, but I don't know who he is. He said, he's great Varadaraj Iyengar. And if you all excuse me, Chagaraja said, Yandaro Mahanubhavulu. I don't deny it. I mean, none of us can. But the truth is, the other man is saying, so many people are singing today in this academy, but no one is equal to him. That made me, that day, amazing. Thank you so much, sir. Thank you. Thank you. Pushkala, I think, has a question there, just behind, and then we'll come. We have time. We have a couple, we can take a couple of questions. I would like to share a memory and then ask a question. The memory is that we, as a family, moved to Hyderabad in 1962. And my mother had the good fortune of actually doing some lessons with Vinjamuri sir. Kalpakam Balasubramaniam. Kalpakam Balasubramaniam. The interesting thing was, no cell phones in those days. So generally, we would go to their house after dinner
at 8:30 or 9. One day it would be a music session. He taught her Kalaratri, Swarupini actually. He also taught her Sadamatim Talatsugadara. He used to be very fond of rare ragas too. But the other memory that I have is when he was producing at AER between 62 and 64, he would actually finally tune the tambura himself for any of the group things, even at that age. He was very fastidious about that. And the discussions, one day it would be about politics because his son was just entering the IAS. Mm. Another day it would be talking to my father about how to run a good sabha. Yes. Because my father had become a committee member of Sikka. So I can't forget those days. He was very, very accessible. I didn't feel that because he would find things to ask us also as children. He'd say, what is this raga? In fact, he asked me to identify the notes of Urmika and say which it was closest to, even in those days. My question is, on your sheet, we saw that he had four other siblings who are musicians. Yes. Is there any information either that you or the family can give us about where they are and what they are doing, please? They were all instrumentalists. That's what I have read. Probably Ms. Sandhya will be able to. They were all advocates, but and also musicians. My father's brothers, the oldest one actually was a barrister, and he passed away quite at an young age. So the second one was Rangachari. He was an advocate, senior advocate in the Madras High Court. He was given actually a judge post, which he refused to take because, you know, he has to follow the evidence, not the facts. So his grandson is here, Ranganath is here today. And he was a great scholar in Sanskrit as well as Telugu. And he wrote quite a few books and quite a few articles which are published. And the second one is next to him was Anantachari, who was a Vainika. And he was a Vainika and Veena Seshana Sisha. And he traveled with Gandhiji. I believe he spent most of his time in the jail along with Gandhiji. And he traveled to Vardha and he used to play Ramayanam. And Tulsi Ramayanam and so on and so forth on the Veena. And also he was great at playing the Vedas on the Veena. So Gandhiji was very fond of him and he used to keep him in the ashram, and every single morning Gandhiji used to listen to my uncle, that is my Periyappa's Veena. The third one is V. Srinivasachari, Vijayamur Srinivasachari, who was a great flautist. He used to play flute. Not only that, he was a great organizer, just like my father. They were both very good friends, actually, Srinivasachari as well as Venjamur Varrajengar, even though there was a 12-year age difference between the two, 12 or 13-year age difference between the two. And he ran a sabha in Guntur called Tyagaraja Gana Sabha, if I'm not mistaken. And he was the first the president of that, and he invited host of people. Actually, when I was in Los Angeles, Radha and Jayalakshmi came to sing there, and I went and introduced myself to be Vijayamur Varrajengar's daughter because he invited them to Hyderabad when I was like 6 or 7 years old, and we went for the concert. So I wanted to share that with her, and when I went and told her about it, he said, not only your father, your Periyappa also, Srinivasachari invited us, and he made sure that we performed in all the sabhas in Andhra Pradesh. And she was saying, Appo, ungappa ella periyavar, meaning, you know, great vidwan. We were just very young at the time, but he encouraged us to that extent that we are always indebted. I'm talking about this after about 40 years after what happened and that thing. The next one is Parsardengar. He did not perform or anything, but he was a violinist too. He was a violinist. And the last one is Vijayamur Varrajengar, who devoted, dedicated, and any other epithet you want to use, you can do that. To music. He lived for music. And what we are doing, as somebody said, what we are doing now is not we are doing.
We are just instrumental in doing what he did, and we are carrying on. And I'm happy to carry on to the extent possible. That's about it. Thank you, Srimati Sandhya. Before I invite you on stage to honor Dr. Rita Rajan, I would like to hand over the mic to Sangeetha Kalanidhi designate Dr. Soumya for her summing up. ఎల్లరికీ నమస్కారం. శ్రీ వింజిమురి వరదరాజ్ అయ్యంగార్ కుటుంబத்தினருக்கு என்னுடைய నమస్కారం. చారుమతి మా சொன்ன மாதிரி அவ அந்த பேர் விஞ்சிமுறி அப்படிங்கிறது வந்து வரதராஜ் எங்கார்ங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இவ்வளவு அழகாக அவ்வளவு டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டது கிடையாது. இன்றைக்கி ரிதா மேடம் வந்து அவளுக்கே உரித்தான பாணியில் ரொம்ப அழகாக, ஐ மீன் ஆஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இட்ஸ் நாட் ஜஸ்ட் மியூசிக் தட் வி லேர்ன் ஃப்ரம் ஹர், ஹர் ப்ரெசன்டேஷன் இம்மேக்குலேட், அப்படி பர்ஃபெக்ட். மேம் வந்து இந்த டாபிக்னானா அது எங்கேருந்தெல்லாம் எடுத்து பண்ண முடியுமோ, ப்ரைமரி சோர்ஸஸ், செகண்டரி சோர்ஸஸ், யூ நேம் தெம் எல்லாம் சொல்லி அந்த ஒரு அண்டர்லைங் அங்கங்கே ஒரு அந்த ஹியூமர் அப்சல்யூட்லி வண்டர்ஃபுல். எப்போவுமே மேம் சாதாரணமாக பேசுறச்சே, ஐ ஆல்வேஸ் டெல்ஹர், ஐ மீன் சம்டைம்ஸ் இட் வில் பி ரூட், சிரிக்கிறோமேன்னு, பட் ஐ டெல்ஹர் சாரி மேம், நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது அப்படின்னு. ஐ மீன் ஸோ பியூட்டிஃபுல்லி ஷீ சேஸ் தேட் அண்ட் அந்த டெலிவரி அண்ட் அங்கங்கே சொல்கிறது. ஈவன் தோ ஷீ ஹேட் பேப்பர், ஐம் ஷுர் ஷி வாஸ் ரிசைட்டிங் எவ்ரி திங் ஃப்ரம் மெமரி, அந்த ஒரு கண்ணு முடின்னு சொல்கிறது. இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் மேம், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூனோ இந்த மாதிரி ரொம்ப புரிகிற மாதிரி அண்ட் இவ்வளோ அழகாக எடுத்து சொன்னதுக்கு நோ வேர்ட்ஸ் ஃபார் தேட். அண்ட் அந்த வர்ணம் சுமித்ரா, ப்ளீஸ் ஐ வுட் பி ரியலி ஆனர்ட் இஃப் ஐ கேன் ஆல்சோ லேர்ன் தீஸ் என்ன சச் லவ்லி வர்ணம்ஸ். நீங்கள் எங்கே பாடம் பண்ணல நேர வேதவல்லி மாட்டா? ஆ ஓகே ஓகே. ஓ ஸோ பியூட்டிஃபுல், எனிவே ஸோ பியூட்டிஃபுல். ஆ ஆமாம் ஆமாம் ஓகே ஓகே ஓகே, தட் வெரி வெரி பியூட்டிஃபுல். அதுவும் அந்த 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 பதனிப்பமாங்கிறது அந்த ஸ்ரீராக் ஒரு தடவை தான் வரணுங்கிறதையும் அவர் ஃபாலோ பண்ணி அவ்வளோ அழகாக அதை அதை எடுத்துன்னு வந்து பண்ணினது. அண்டு அந்த கடைசி பார்ட் ஆஃப் இட் வேணா வராளி திரும்பி வருமா, இந்த ட்ரெடிஷன் தெரியாததுனால தட் வாஸ் அ வெரி பியூட்டிஃபுல் சர்ப்ரைஸ். அண்ட் அது ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பாடினா அது ரெண்டு பேரும், இல்லைன்னா அந்த அழகு வரலன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது கேட்குறதுக்கு. கற்றுருக்கா எக்ஸாம்லேயும் பாடினா, எக்ஸாமுக்கும் கொடுத்தாது. வெரி நைஸ் எக்ஸாம் ஆல்சோ, ஏன்னா அது திடீர்னு என்னமோ மாதிரி வந்ததுன்னா கேட்கறது கஷ்டமா இருந்திருக்கும். அழகா அந்த வராளியை கொண்டது ரியலி ஹேட்ஸ் ஆஃப் டு யூ ஆல்சோ சுமித்ரா ஃபார் ட்ரைனிங் தெம் தட் வே. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, நான் ரொம்ப ரொம்ப கத்துனேன் இதில். சொன்ன மாதிரி அந்த இதெல்லாம் திருப்பாவையை பற்றியோ, அப்புறம் இந்த அன்னமையா டியூனிங், நம்ம எல்லாரும் பொதுவாக நினச்சிட்டு இருக்கிறது அவர் ஆலைப்பள்ளி அந்த கிருஷ்ணன் அவர் தான் பண்ணியிருக்கார் முதல்ல நினச்சிக்கிறோம். பட் திஸ் இஸ் அமேசிங். நோட்டேஷனில் இருக்குமா அது? ஓ ஓ ஓகே. இது வந்து ஏதானும் பப்ளிகேஷனில் வந்த மாதிரியா இல்லை பர்சனல்? ஸோ இட் இஸ் பர்சனல் கலெக்ஷன். ஓகே ஓகே, தட் வில் பி கிரேட், இட் வில் பி வெரி வெரி யூஸ்ஃபுல் டு ஃபார் மெனி மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் லைக் அஸ். ஏன்னா சோ மச் வி லேர்ன் இந்த மாதிரி ராகங்களெல்லாம் அவெல்லாம் நட்ஷெல்ல கொடுத்துருக்கா. அண்ட் ஐ வாஸ் டெல்லிங் ஸ்ரீராம், ஐ விஷ் ஐ வாஸ் பார்ன் இன் தட் ஏஜ். இந்த மாதிரி ரேடியோ ப்ரோக்ராமே இவ்வளோ நன்னாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு. எனிவே ஐ விஷ் தே அட்லீஸ்ட் இதெல்லாம் திரும்பி திரும்பி ப்ளே பண்ணாலும் பரவாயில்ல. ஐ ரியலி விஷ் ரெக்கார்டிங்ஸ் இன் சம் வே இஃப் யூ கேன் லிசன் டு ஆல் தீஸ். வாவ் எகெயின் தேர் வி கோ, ஐ டோன்ட் நோ, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டே இருந்தால் அப்புறம் என்ன தான் பண்ணுறது? ஐ ரியலி டோன்ட் நாட் நோ. இட்ஸ் சச் அ பிட்டி தோ. ஐ திங்க் அஸ் எகெயின் நான் டெய்லி சொல்கிற மாதிரி, நானே எனக்கே சொல்லிக்கிற மாதிரி இதெல்லாம் விட்டுடக்கூடாது. பெரியவாளையும் சரி அவள்கிட்டேருந்து நிறைய தெரிஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு இது ஒவ்வொரு நாளும் அந்த பாயிண்ட் ஊர்ஜித மைண்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி லெக்சர்ஸ்க்கெல்லாம் இன்னும் மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் பல பேர் அகாடமியிலேருந்து கற்றுக்கிறவாளே இன்றைக்கி வந்தவாளை தவிர ஆலம்னஸும் வந்தால் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தெர் இஸ் ஸோ மச் தட் வி கேன் லேர்ன். தேங்க்யூ ஸோ மச், இட் வாஸ் சச் அ வெரி பியூட்டிஃபுல், வெரி வெரி பியூட்டிஃபுல் மார்னிங். Very enriching. Thank you. Namaskaram. Before we finish for the day, Srimati Sandhya would like to honor Dr. Rita Rajan. I request her to come on stage. Tomorrow's program, we meet at 8:05 after the prayer. Dr. Rajshri Ramakrishna will be presenting on Sangeethananda Ratnakaramu. Just a token. Thank you. Because we have this in lieu of a centenary,
It is a centenary shawl that is okay. Described. So thank you. Thank you. So tomorrow we have Dr. Rajshree Ramakrishna presenting on the Sangeetananda Ratnakaramu of Tenmatam Venkata Narasimhacharyulu and Tenmatam Venkata Varadacharyulu, a 1917 publication, followed by Vidushi Sita Narayanan, who is one of the two Sangeeta Kala Acharya recipients for the year, Tilanas in the Suladi Saptatalas. I look forward to seeing all of you over here. Have a great day ahead. Thank you.